வணக்கம். இது எங்களுடைய புதிய ஐடால் ட்ரைசைக்கிள் வித் பிளான்ட் பாட். இந்த பாட் வந்து உங்களுக்கு 3 டிசைன் இருக்கும். பிளாஸ்டிக் பாட் ப்ளஸ் மரத்துலேயும் அந்த மாதிரி செஞ்சு தரோம், மண் பானைத்துலேயும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி தரோம். இந்த சைக்கிளுடைய விட்த்து பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர், ஹைட்டு பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர். அது மூவ் பண்ணலாம், மூவ் ஆகும். ஸோ இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 350லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த மாதிரி சைக்கிள் வேணும், இல்லை இந்த டிசைனில் வேறு டிசைன் வேணுனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஹோம் டெலிவரி கூட இருக்குது. அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்குன்னா வேணும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருன்னா வேணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். தேங்க்யூ.